हलो हाई वनकम वेलकम टू माय चैनल इनकी नम्बर पाकपर की शिव विज्ञान को नम बालकृष्ण मेट्रिक हयर सेकंडरी स्कूल वो अडमिशन पटा एलकेजी की अब वो नोट और बुक तमिल बुक मटा कुमे स्टाक इन आडर पड़पर अब नेत वो मेसेज बुक्स एलिए अब इनकी वो वांगों अंत बुक्स एनदा अब उंगकूट शेर पड़े इतना बुक्स अब फैल पड़ी वजा पुक्स पापस एलकेजी के क्रेयन पाक्स कलर्स नरियावे कटना फीस अंत फीस मोतमे कुत्में देव आना वांग वो वे कड़े क्रेयानी वो क्रेयानसुमें ना कलर्स नया कलर्स अक्स सूपर कैमल प्राण विटर कलर कुछ बाहर अद्क वो फ्री ब्रश् वो फ्री को सर पाप इधन सूपर मतलब 12 पीस कलर इतनी वाटर कलर मिंदी वो इतना वाटर कलर वाटर कलर वो नम्बर तनी ऊती अंत ब्रश् फ्री गिफ्ट इतनी इत गिफ्ट वाटर कलर अभी नम्बर ती मिक्स पड़ी तनो इत अब इत ओपन पड़े मूडिये पांग सूपर कुरवल वायक वो उम्मी ओपन पड़े मूड़ को मूड़ वो नम्बे ओपन बनना टाइटादा ओपन आवाद कष्ट इन चिन्ह पसंग चिंदा अभी वो सूपर कुछ कलर्स वेट पापा हाफ ओके फ्री फ्रीये कुछ फ्री कटना अमौंटुक बुक रेमे एक्स्ट्रा ना उ डेडी तब वांग डेडी कड़े वांगीन कटे स्कूल कुछ अब ओके बुक बुक हेड रईटिंग पे डाट्स वो पिनेल अब पलगिका वो लेटर्सू सूपर नेक्स्ट बुक मारल अंड स्टोरी पटर स्टोरी बुक रईमस स्टोरी लास्ट पेज चयस पड़चिप काका तं कुछ तेल कल वाक अंदोरी इनमें वचर एलकेजी सूपर प्रमा माय बुक फॉर कलर्स कलर अड़ेणुमा पिक्चर्स इतक वाटर कलर कुछ निकर नेक्स्ट बुक சின்ன எல்கேஜி பசங்க சின்ன பசங்கங்கறனால மோஸ்ட்லி கலர்ஸ் அடிக்கிறதுக்கே books கொடுத்திருக்காங்க அவங்கள வந்து ஒரு அட்ராக்டிவ் பண்ணனும் அப்படிங்கிறதுக்காக கலர்ஸ் அடிக்கிறதுக்கே தான் கொடுத்திருக்காங்க நிறையவே வந்து என்னன்னா கலர்ஸ் தான் யூஸ் பண்ணனும் அப்புறமா அவங்க என்னன்னா கலர்ஸ் அடிக்கிறது மட்டும் இல்ல அதுல வந்து அந்த லெட்டர்ஸ் வந்து அந்த வடிவத்தையும் கொடுத்து கொடுத்திருக்காங்க ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கு நம்ம இப்படி தான் போடணும் ஃபர்ஸ்ட் ஏ னாக்கி இந்த மாதிரி इतमी अंदर पिने कलर अड़ी अल वचर अभी पटर
சூப்பர் எல்லாமே சூப்பர் அப்புறமா இது இது வந்து நேத்து ஹோம்வொர்க்ங்க ஆனா நேத்து வந்து எனக்கு வந்து books கிடைக்கல இது எப்படினா ஒன் லைன்ல சேமா இருக்கிற லீவ்ஸ் வந்து நம்ம டிக் பண்ணனும் அந்த மாதிரி உள்ளது டிக் தி சேம் லீவ்ஸ் இன் ஈச் ரோ ஒவ்வொரு ரோலயும் சேமா இருக்கறத பண்ணனும் ஆனா எனக்கு book கிடைக்காததனால நானாவே இத வந்து என்ன பண்ணோம்னா நோட்ல வந்து இந்த ஒவ்வொரு லீவ்ஸும் வரையி பையனை வந்து டிக் பண்ண சொல்லி ஹோம்வொர்க்க நேத்து முடிச்சிட்டேன் आना अभी इतनी पाको इन ड्राइंग अब कष्टपुट वरज पातको वन मिनट काम के ना कष्टपुट वरज इन वर मुना कुछ इतना या सेम लूस अम्मा इतना सेमा अब कंपिड़ अद परवाल नम्बर ड्राइंग पयन के अब ना सन्ोषपे अबमें फ्रंट सैड कैट फ्रंट सैडना बेक सैडन केपल प्ले वो मैच पड़नों अंमारी मैथ्स बुक नंबर एल टू थ्री अब वो कौंट पड़ी पड़े एल बुक्समें कलर्स अल सब्जेक्ट जीके मैथ्स इंग्लिश तमिल एल बुक्समें वो कलर्स को इंपार्ट को पिने वो अट्राक्टिव पड़नों अभी अक्स एबिसी एल हेडिंग बुक कैपिटल लेटर ए देन स्मॉल लेटर ए आपल पटर आपल को वह कलर अड़चिका अभी वो पाको वे मुख्य नम्बर चिना पसंद तमिल ते नाव पिने वो तमिल ईसिया पलगिको अब इंग्लिश ना ना अब पेन वो इंग्लिश वो फर्स्टे चलते कलर्सा वो एनिमल्स वेजिटेबल्स एल्तमें नेम वो इंग्लिश चलिकटे कलर्स एटा कि रेड ब्लैक वैट अब वो एल कलर्समें इंग्लिश चलो इतना तमिल वो आपल वो सिवप कलर अभी तरल ना वो चल अब चलना आम आपल रेट एनमें वो चलूंगे कमर फैर टेन टम्स इतना स्कूल क्या लाउन अभी स्कूल क्या पड़नों की स्कूल पा पसंद वह पड़चिक स्कूल वो तमिल क्लास तमिल मैम एड़को तमिल चलिका और टाइम को फिफ्टी टाइम वह चलिका बुरी इतने नम्बर वीटल वो चलिको पिने को वो कुछ कष्टमर नहीं पड़ोना की ना पड़ तवरे पड़ादी रेड अब तमिल इंग्लिश रेड तमिल सिवप वैट अभी तमिल वे अब चलूंग ओके अदा वो इत वो कीबद के फर्स्ट लेटर अभी अभी वो लेटर अयन एल वो लयन अभी पिने को लेटर लेटर इत स्टार्ट अभी मादी सूपर इलर्स एल बुकमे वो कलर्स वो ओवर वो इंपार्ट को जीके बुक सूपर कणु का मूक अभी इंग्लिश पड़ी के इतना और ट्री को अी के की वो ग्रांड फादर ग्रांड मदर कुछ इन की अगर वो फोटोस वो पेस्ट पड़ चलें फादर मदर ब्रदर सिस्टर एलो फोटोसो पेस्ट पड़ा चल वजबा अब सैड पता वजबा कलर्स अदारी लयन लयनो कुटी वो कप अभी मेन पड़ी एलिए नम्बर इन चल लयन चलिको कुटी नेम इत अब नम्बर चलिकटो बेसिका वीटलो अब चलिकटो आना स्कूल पोना पड़पा लाकडउन पावल स्कूल के अक्स तरवा वीडियो अत नम पिनेल प्राक्टी गैड वित् टीचर्स अंड पेरेंट्स
சூப்பர். எல்கேஜிலே இவ்வளோத்துக்கு படிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்களாம். டீச்சர் வந்து ஸ்கூலில் எப்படி பேசுவாங்க, அதுக்கு வந்து பசங்க சில்ட்ரன்ஸ் வந்து எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்காங்க. சிலபஸ் சூப்பர். எஸ்ஏவி பாலகிருஷ்ணா ஸ்கூலில் வந்து ஸ்டார்ட்டாக எஸ்ஏவின்னு சொல்லுவாங்க. எஸ்ஏவி பாலகிருஷ்ணா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தான் சொல்லுவாங்க. இதில் வந்து எஸ்ஏவி பாலகிருஷ்ணா சிபிஎஸ்சியும் இருக்குது, மெட்ரிக்கும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ஆனால் சிபிஎஸ்சியில் கொஞ்சம் அதிகம், அதான் அங்கே விடலை. சரி பார்ப்போம் அப்படின்னு இதில் விட்டுட்டோம். நிறைய இருக்குது, எல்லாமே சூப்பராகவே இருக்குது. இதை விட அட்வான்ஸாக தான் இருக்கும் சிபிஎஸ்சியில். இது சிபிஎஸ்சியில் தான் இல்லை, நிறைய ஸ்கூல் இருக்குது, எல்லா ஸ்கூல்லேயுமே இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி சிலபஸ் இருக்கும். ஸ்கூலில் சேருங்க, லாக்டவுன் நம்ம ஸ்கூல் ஓப்பன் ரெகுலராக ஓப்பன் ஆனப்புறம் சேர்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நானே அப்படி தான் நினச்சேன், ஆனால் சரி ஓப்பன் ஆனப்புறம் சேர்த்துக்கலான்னு. இப்போ புக்ஸ் வந்து வாங்கின அப்புறம் மட்டும் தெரியுது நம்ம வந்து ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் இருந்தே விட்டுருக்கலாம். அதாவது நம்ம ஜூன்லேயே ஸ்கூல் ஓப்பன் ஆகின போதே பையனுக்கு வந்து நான் அட்மிஷன் போட்டிருந்தோம்னாக்கி அவங்க வந்து புக்ஸ் எல்லாம் தந்திருப்பாங்க, நான் அப்போவே கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருப்பேன், எனக்கு வந்து அப்போ ஈஸியாக இருந்திருக்கும், இவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்காது. இப்போ என்னென்னாக்கி நான் இப்போ தான் புக் வாங்கியிருக்கேன், வாங்கி ஏபி அவ்வளோதான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் மேம் வந்து எம்க்கு போயாச்சு அப்படிங்கும்போது இதுக்கு முன்னாடி உள்ள அந்த பெண்டிங்லாம் எனக்கு இனி சொல்லி கொடுத்து அப்புறமா அவனை வந்து இப்போ நான் என்ன பண்ணுவேன், இன்றைக்குள்ள ஹோம்ஒர்க் அனுப்பணுங்க போய் எம்மில் இருந்து தான் நான் எழுதுறதுக்கு சொல்லி கொடுப்பேன். இதுக்கு முன்னாடி உள்ளதும் அது பெண்டிங், அப்போது கேப் கிடைக்கும்போது தான் எழுதணும். சின்ன பசங்க வேறு, அவங்க வந்து கை வந்து பென்சில் பிடிக்கும்போது ஒரு பேஜ் எழுதுறதோட கை வலிக்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஸ்கூலுக்கு அந்த வயசு வந்ததோட ஸ்கூலில் சேருங்க, அவங்க வீடியோஸ் அனுப்புகாங்க, அதை கேட்டு நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிடலாம். அதே மாதிரி என்னென்னா பசங்களை வந்து வீட்டில் செவுருலலாம் ஓனாகவே எழுத வைங்க, கிரேயான்ஸ் வாங்கி கொடுங்க, சாக்பீஸ் வாங்கி கொடுங்க, பென்சில் பென்னு எல்லாமே வாங்கி கொடுங்க. செவுரில் ஃபுல்லுமே பசங்க எழுதட்டும். எழுதும்போது அந்த பென்னுனாலும் சரி பென்சில்னாலும் சரி சாக்பீஸ்னாலும் அந்த கையில் வந்து பிடிச்சு அவங்க எழுதும்போது இந்த ரெண்டு விரலும் வந்து ஸ்ட்ராங்காகவும் அவங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அது ஒரு ப்ராக்டிஸாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்னென்னா சாட்னாலும் சரி இல்லைன்னா சின்ன போர்டு பேப்பர் போர்டெலாம் கிடைக்கிது, அதெல்லாம் வாங்கி பிள்ளைகளுக்கு வந்து எழுதி அதில் ஒட்டி வைங்க. சோறில் பசங்க வந்து அதை பார்க்கும்போது சும்மா அங்கே இங்கேயும் போகும்போதும் சரி விளையாடும் போதும் சரி அதை பார்த்து இதுதான் இந்த லெட்டர் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. அப்புறமா என்னென்னாக்கி எங்கள் வீட்டு சவுரெல்லாம் பாருங்களாம் எப்படி இருக்கோனே, ஃபுல்லாக அலங்கோலமாக தான் இருக்கும். ஏபிசிடி எழுதி போட்டிருப்பேன், அதுக்கு அவங்க ஏதாவது அரைஞ்சி வச்சுருப்பாங்க. எல்லா சவுர்லேயுமே ரெண்டு பசங்களுமே இப்படி தான் கீச்சு கீச்சு வைக்கிறது, வெளியே பார்த்தாக்கி இருக்கும், எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதனால நம்ம ஒன்றுமே